பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். இன்று வாவர் சுவாமியை பற்றி பார்ப்போம். வாவர் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனின் பாதையை தன்னுடைய உயிராக காத்த ரகசிய வீரர் யார் தெரியுமா? அவர்தான் வாவர் சாமி. சபரிமலைக்கு போகும் ஒவ்வொரு பக்தரும் ஐயப்பன் தரிசனத்திற்கு முன் வாவர் சாமியை நினைவு கூறுவார். முஸ்லிம் சாமியராக கருதப்படும் வாவர் ஐயப்பனின் அண்மைய நண்பர். அதைவிட முக்கிய மன்னன் தம்பி போல இருந்த போர் வீரர். புராண கதைப்படி அரிய கலைகள், அச்சமில்லா போர்த்திறன் கொண்ட வாவர் மக்களை துன்புறுத்திய வீரர்களை தோற்கடித்து வந்தார். அந்த பயணத்தில் அரச குடும்பத்தில் பிறந்த ஐயப்பனுடன் மோதல் ஏற்பட்டது. ஆனால் போரில் அவர் தோற்றபோதும் ஐயப்பனின் கருணையும் தீர்மானமும் பார்த்து வாவர் மனம் மாற்றி அவருடைய அதீன பக்தரும் நெருங்கிய தோழரும் ஆவார். அதனால்தான் சபரிமலைக்கு அருகே வாவர் நதியார் மசூதி உருவாயிற்று. விசேஷம் என்ன தெரியுமா? இந்த மசூதியில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சபரிமலைக்கு செல்லும் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் வழிபடுகிறார்கள். இங்கே பாட்டு வாசிப்பவர் முஸ்லிம் மரபு மற்றும் ஐயப்பன் பக்தி இரண்டும் ஒன்றாக கலந்திருக்கும். அந்த காட்சி ஒரு மந்திரம் போல. தன் மரபும் மதமும் கடந்து சமய ஒற்றுமை என்பதை உலகுக்கே எடுத்துக்காட்டும் புனித நட்பு. சபரிமலைக்கு வெல்லும் படியில் பக்தர்கள் முதலில் வாவர் சுவாமியே சரணமையப்பா என்று கோஷம் எழுப்புவார்கள். பின்னர் தான் சுவாமியே சரணமையப்பா என்று மலையேற ஆரம்பிப்பார்கள். இரு மதங்களையும் இணைக்கும் இந்த ஆன்மீக நட்பு ஐயப்பனும் வாவரும் காட்டும் இந்த தகவல். அன்பே மதம், சேவையே தர்மம். வாவர் சுவாமி பாட்டு. வா இல்லா கோயில்லோ வாவர் முகமது ஊரல்லோ, எரிமல்லு நாங்கள் வண்ணல்லோ, கரும்புள்ளி செம்புள்ளி இட்டல்லோ, மணிகண்ட நண்பரானவரே, மாமல்லை மாமணி ஆனவரே, அஞ்சா நெஞ்சம் கொண்டவரே, அல்லாவின் இறையடி சென்றவரே, எரித்தவர் யாரையும் வென்றவரே, இல்லாத என்றும் தந்தவரே, இஞ்சி பாறையில் மாண்டவரே, எரிமேலில் குடி கொண்டவரே, வீரமும் தீரமும் கொண்டவரே, எரிமெல்லி கோட்டை ஆண்டவரே, முன்னும் பின்னும் துணை வருவார், கன்னிமார்களை காத்தருள்வார். வா இல்லாக்கோ இல்லல்லோ வாவர் முகமது ஊரல்லோ, எரிமல்லு நாங்கள் வண்ணல்லோ, கரும்புள்ளி செம்புள்ளி இட்டல்லோ, உன்னிடம் நாங்கள் வந்திடுவோம், பேட்டை துள்ளி ஆடிடுவோம். வாவர் சுவாமி திந்தக தோம் தோம், ஐயப்ப சுவாமி திந்தக தோம் தோம், உன்னிடம் நாங்கள் வந்திடுவோம், பேட்டை துள்ளி ஆடிடுவோம்.